நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிச்சனில் எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு கோர் கட்டிங் போட்டிருக்காங்க. 10 இன்ச்சு ரவுண்டு 9 இன்ச்சு எக்ஸாஸ்ட் ஃபேன் சைஸ் பாட்டிருக்கு. இது டைல்ஸ் ஒட்டிட்டு கோர் கட்டிங் போடுது. 10 இன்ச்சு சைஸில் உள்ளேருந்து போட்டிருக்காங்க. இப்போ வெளியே ஓப்பனாக போகுது. அவ்வளோதான் இந்த ஹோல்ஸ் ஃபினிஷிங்கு. இன்னும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹோல்ஸு, ரெயின் வாட்டருக்கு ஒரு ஹோல்ஸ் போடணும். இது உள்ள அடுப்புக்கு நேர் மேலே டைல்ஸில் எந்த ஸ்க்ராட்சும் ஆகலை, நீட்டாக போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த கோர் கட்டிங் போட்ட அந்த கல் 10 இன்ச்சு சைஸில் எடுத்துருக்காங்க. நம்ம 9 இன்ச்சு ஃபேன் மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. இது ஒரு ஏசி பைப்பு கொண்டு போகிறதுக்காக 3 இன்ச்சில் ஒரு கோர் கட்டிங் போட்டிருக்கிறேன். ஏசி பைப் போகிறதுக்கு 3 இன்ச்சு இருந்தால் போகுது. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வருது. இந்த இடத்துலையும் ஒரு 10 இன்ச்சு ஹோல்ஸ் போட்டால் 9 இன்ச்சு ஃபேன் மாட்டிக்கிற மாதிரி. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் மொட்டை மாடியிலேருந்து ரெயின் வாட்டர் இருக்கிறதுக்காக 4 இன்ச்சு பைப் போடணும். அதுக்கு 6 இன்ச்சில் ஒரு கோர் கட்டிங் போட்டிருக்குறேன்.